வணக்கம் உறவுகளே. ஒரு ஆண் இளைஞனாய் வந்து வாலிப வயதை அடைந்தவுடன் எதிர்பாலினத்தில் ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அப்பொழுது அவன் தனக்கு பிடித்தமான ஒரு அழகான பெண்ணை நேசிக்கத் தொடங்குவான். அப்படி அவன் ஒரு பெண்ணை நேசிக்கத் தொடங்கும் பொழுது அவன் கவிஞனாக மாறிவிடுவான் என்று சொல்வார்கள். அப்படி மாறிய அவன் தன் மொழியில் உள்ள நல்ல நல்ல சொற்களை எல்லாம் தேடி தேடி கண்டுபிடித்து காதல் கடிதம் எழுதுவான் அல்லது பாடலாக்கி பாடி தனது ஆசையை வெளிக்காட்ட பார்ப்பான். மீன் கடிக்கும் மெல்லிதழை நான் கடித்தால் ஆகாதா, தேனின் ருசி தெரிந்தவன் நான், தேனியாய் மாறேனா, சித்திரப்பூ சேலை. கிராமத்து பையன் ஒருத்தன் தான் விரும்பிய பெண்ணை பார்ப்பதற்கு ஆத்தங்கரையிலேயோ குளத்தங்கரையிலேயோ கம்மா கரையிலேயோ சென்று ஒளிந்து நின்று பார்ப்பது வழக்கம். அது ஒன்றும் கொலை குற்றம் இல்லவே. படிக்கட்டில் ஏறி வரும் பாதத்தளில் பார்ப்பதற்கு படிக்கட்டின் இடையிலேயோர் பலகையாய் மாறேனா, சித்திரப்பூ சேலை. காதலோடு ஒரு அளவுக்கு காமம் சேராவிட்டால் உறவுகளே அந்த காதல் சப்பென்று ஆகிவிடும். எப்படி தங்கத்துடன் ஓரளவு செப்பை சேர்த்தால்தான் ஆபரணங்கள் செய்ய முடியுமோ அதே மாதிரி காதலோடும் சிறிதளவு காமம் சேரும் பொழுதுதான் அது ரம்மியமாகவும் ரசிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அந்த காதலை நடத்துபவர்களுக்கும் அது வாழ்க்கையில் எந்த காலத்திலும் நினைவுக்கு வரக்கூடிய சம்பவங்களாகவும் மாறக்கூடியதும். எனவே காதலோடு காமம் சேர்வது தப்பில்லை உறவுகளே. முக்காலும் துணி மறைத்து நீ மூலையிலே போய் நின்று உன் சொக்காயை இடுகையில் நான் சொக்காகி மூளை சுவராகி முன்னின்று பாரேனா, சித்திரப்பூ சேலை. சிவந்த முகம் சிரிப்பரும்பு முத்துச்சூடர் மேனியலில் மூடி வரும் முழு நிலவோ, மூடி வரும் முழு நிலவோ, சித்திரப்பூ சேலை.